ஸ்டார்ட் போடு காயினு போடு. கரெக்டாக ஓடுது. இப்போ நொறுக்கி விட்டுருணும். ஃபஸ்ட்டு வந்து என்னோட ஃபஸ்ட்டு செய்யா போட்டு ஃபஸ்ட்டு என்னோட ஃபஸ்ட்டு தான். வேறு எதுவும் இல்லை. 5 செகண்ட்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு சடக்குன்னு கோ ஓட்டு. டன் ஃபஸ்ட்டுடா 8ஆவதா போயிட்டு இருக்க. வேகம் ஸ்பீடு ஏற்று பாடியா. கீரை 8ஆம் நம்பர் கீரில் போடுறா. வடிவேல் சொல்லுவாள், ஐயோ வேலை 12ஆம் நம்பரில் போடு. போடு அவன் செத்துட்டு வந்தா. போடு அவனை ஏற்றிட்டு போல. அவனை அடிச்சு தூக்க அவனை. நான் அடுத்து ஒரு ரவுண்ட் இருக்கு. சடக்குன்னு ஸ்பீடு ஏற்றணும். அவனை தூக்க அடி அவன் அவ்வளோதான். அவனை 2 பேர் இன்னும் ஏற்றி ஸ்பீடை ஏற்று. டர்ன் நல்லா டர்ன் பண்ணுறா. ஐயாடா ஸ்பீடு 5ஆவது ஆளாக போயிட்டுருக்கு. இன்னும் ஸ்பீடு ஏற்றி போடா ஃபினிஷு. 4ஆவதாக வின் பண்ணி விட்டா. காமி ஸ்டில்ல கொடு. ஐயா ஆமாம் திரும்பு. இப்போவுமே திரும்பு. நல்லா திரும்புடா. சென்சிட்டிவ் கொஞ்சம் லோவாக இருக்கும். ஆமாம் இப்போ தெரியுதா எவ்வளோ கஷ்டம்னு. ஈஸின்னா வேற ஈஸின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. டேய் நான் 6ஆவதாக முடித்தேன். 8ஆவதுல இருக்க. ஸ்பீடாக போ. முடிச்சிடலாம். அந்த ஸ்பீடில் போனால் முடிச்சிடலாம் கண்டிப்பாக. போ. போடா டைம் இருக்குடா. அந்த 36 செகண்ட் இருக்கா. போடா ஏய் அதான் சொன்ன சென்சிட்டிவ் ரொம்ப இதாக இருக்கும்னு. ரொம்ப ஈஸின்னா தெரியுதா. இன்னும் போகணும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். போ டேய் இடிக்காமல் போடா. போயிடலாம்டா. ஏய் கிட்ட வந்துட்டடா. கமான். எஸ் ஃபினிஷ். நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். 5th ரேங்க்ல வந்திருக்கடா.